வாவ். தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர் கோயில் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ராஜாதி பேர்ட்ஸ் பார்க் தான் வந்திருக்கோம். ஸோ 2 பேருக்கு 300 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு அவங்க கொடுத்த கீரையை வாங்கி ஆஸ்ட்ரிச்சுக்கு ஃபீட் பண்ண சொல்லின்னு கொடுத்தாங்க. அப்படியே வாங்கிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அங்கே எவ்வளோ அற்புதமான காட்சிகள்லாம் இருந்ததுன்னு. ஸோ உள்ளே போன உடனே வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய லெஃப்ட் சைடில் 2 பெரிய ஆஸ்ட்ரிச் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ கீரையெல்லாம் அதுக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீரையை என் தம்பிகிட்ட கொடுக்க சொன்னேன். அவனும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தான். ஸோ அது வாங்கி சாப்பிட்ற அழகே செம்ம. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, பட் ஆனால் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. ஸோ இது மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய எல்லா பேர்ட்ஸுமே நம்மக்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குதுன்னு நினைக்கிறது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கொடுத்த கீரையெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா நாங்களும் அந்த பக்கம் போனோம். ஸோ அதை எங்களை ஃபாலோ பண்ணி பக்கத்துலேயே தான் கூடயே வந்துட்டு இருந்தது. அப்படியே நாங்கள் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்து வந்து பார்த்தோன்னா பீஜியன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருந்தோம். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தோன்னா இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் தான், எங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பார்க்கில் இந்த 150 ருபீஸ் அவங்க சார்ஜ் பண்ணுறது வர்த்தா அப்படின்னு எனக்கு ரொம்ப டவுட்டாகவே இருந்தது. பட் ஆனால் உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த ஒரு ஃபீலே நமக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்ன வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிவியில் கூட பார்க்காத அளவுக்கு வெரைட்டிஸ் பீஜியன்ஸ்லாம் வந்து பார்த்துருந்தேன். ஸோ இதுக்கு பேர்லாம் பொமேரியன் பைஜியன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு சில இடத்துல வந்து பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம் இருக்குது, பட் ஐ எம் நாட் ஷுர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நிறைய ப்ரீட் ஆகி எக் லே பண்ணதும், அப்புறம் வந்து பார்த்தோன்னா எக் ஹேட்ச் ஆன அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா வெரைட்டிஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப இன்னும் நமக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இது ஒரு எக்கோ சென்டர் மாதிரி அவங்களே வந்து ப்ரைவேட்டாக எடுத்து நடத்திட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு செட் ஆஃப் பீஜன்ஸ்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே ஆப்போசிட் சைடில் போனோம். ஸோ அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. அந்த வெரைட்டிஸ் எல்லாமுமே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் தான். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 3000+ பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்க்குள்ளே வச்சுருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 150+ கண்ட்ரீஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணுறதும் இங்கே வச்சுருக்காங்க இங்கே. ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு 5 எக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீஜன் வந்து லே பண்ணியிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எக்ஸைட்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வச்சுருக்காங்க. நம்ம அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். ஸோ அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செக்கிங்லாம் இருக்கும். ஸோ நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து பார்த்தோன்னா நைஃப் அந்த மாதிரி எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நமக்கு டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணிட்டு உள்ளே அனுப்புனாங்க. ஸோ உள்ளே சேஃபாக இருன்னு சொல்லி அனுப்புனப்போ கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா பயமாக இருந்துச்சு. உள்ளே போனேன்னு பார்த்தா ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் நமக்கு நிறைய பேர்ட்ஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அது மெயினாக லவ் பேர்ட்ஸு காக்டெயில்ஸ் எல்லாமே நிறைய இருந்துச்சு அந்த இடத்துல. ஸோ ரொம்ப வந்து பார்த்தோன்னா செம்மையாக இருந்தது. கையில் ஃபுட்டு கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ நீங்களே பாருங்கள் வந்து பார்த்தோன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு. கொஞ்ச நேரத்தில் ஃபுட்டு அப்படி கையில் நீட்டி எடுத்து இப்படி போனேன் வந்து பார்த்தோன்னா ஒரு லவ் பேர்டு வந்து பார்த்தோன்னா கையில் உட்காந்து ஃபுட்டை வந்து பச்சனை எடுத்து ஆரம்பிச்சு. அது பின்னாடி இன்னொன்று வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சு. ரொம்ப வந்து பார்த்தோன்னா சூப்பராக ஃபீல் ஆச்சு. என் தம்பி கையிலையுமே வந்து பார்த்தோன்னா எடுத்து விளாண்டது. எனக்கு தெரிஞ்சு இங்கே உள்ள பேர்ட்ஸ் எல்லாமே வெல் ட்ரெயின் பண்ணி தான் இங்கே கொண்டு வந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு நம்ம நடந்துகிட்டே இருக்கோம். அந்த ஒரு இதில் கூட அது பறக்கிற மாதிரி தெரில, உட்காந்து சாப்பிட்டுட்டே தான் இருந்தது. ஸோ ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஸோ அவனும் கை நீட்டினான். அவனும் கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் பேர்ட் தான் வந்து அவனுடைய ஃபுட்ஸை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிது. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு இந்த பேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிக்குமா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக ஃபீல் பண்ணான். கையில் 2ங்கிறது 3 ஆயிடுச்சு. இதில் என்ன காமெடி தான் வந்து உட்காந்துட்டே இருக்குது. எனக்கு இதுக்கு முன்னாடி இப்படி பேர்ட்ஸ்லாம் கையில் ஹேண்டில் பண்ணி பழக்கம் இல்லை பாருங்கள். இன்னொன்று வந்து உட்காந்துருச்சு. ஸோ எனக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எப்படா இது கையில் துரத்துனாலும் போக மாட்டேங்குது, அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் முடிச்சு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்தோம். ஸோ வெளியே வரதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுங்களை எப்படியே கீழே இறக்கி விட்டே ஆகணுமே அப்படிங்கிறத பிளான் பண்ணதுப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து சொன்னால் என் கையில் இன்னொன்று வந்து உட்காந்துச்சு அப்படின்னு. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா துரத்தி விடுறது பார்த்தா அது என் கையில் வந்து உட்காந்துட்டு. ஸோ
ஸோ எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சு நாங்களும் அப்படியே வந்து வெளியே போகலான்னு கிளம்புனப்போ ஒரு அதிசயத்தை வந்து பார்த்தோம். திடீர்னு எல்லா லவ் பேர்ட்ஸும் வந்து பார்த்தோன்னா பறந்து அந்த கூண்டுலேயே அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருந்துச்சு. இது ஏன் அப்படின்னு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து வரத்துக்கு முன்னாடி இதுங்க வந்து ஒரு சைன் காட்டுற மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. 2 கார்னருக்கும் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. அது முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே வந்து பார்த்தோன்னா எக்ஸிட்லேருந்து வெளியே போயிட்டோம். அதுக்கு அந்த சைடு என்ன இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு ஆச்சரியப்பட்டு போன இடத்துல வந்து பார்த்தோன்னா நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணது நிறைய வெரைட்டி ஆஃப் சிக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. கோழிகள் இதுவரையும் வந்து பார்த்தோன்னா இப்படி ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸான கோழி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. நான் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் இப்படிலாம் இருக்குமான்னு நான் பார்த்ததே இல்லை. லைக் ஜப்பானில் இருந்தோம், சைனாவில் இருந்தோம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூகே, லண்டன், ஜெர்மனி அப்படிங்கிற மாதிரி இடத்துல இருந்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா கோழி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்காங்க இங்கே. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புது ஃபீலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த சைடு போனோம். ஸோ இருக்கிறதுலேயே வந்து பார்த்தோன்னா ரொம்ப சின்ன டைப்பில் இருக்கக்கூடிய கோழி, இந்த டர்க்கி கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் இருக்குது. ஸோ சின்ன சின்ன வெரைட்டியில் பெரிய பெரிய கோழியெல்லாம் இருக்கிறது வந்து பார்த்தா நான் பார்த்துருந்தேன். ஸோ அதை நான் இப்போ உங்களுக்கு ஒரு சாம்பிள் வந்து ஒரு வெரைட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த கோழியோட சைஸே அவ்வளோதான், அது அடல்ட்டு கோழி தான் அப்படின்னு சொன்னப்போ என்னால் நம்பவே முடியல, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு நமக்கு. அதுக்கப்புறம் முடிச்சு அப்படி இன்னொரு செக்ஷனுக்கு வந்தேன். அங்கே வந்து பார்த்தோன்னா வாத்துக்கள்லாம் இருந்துச்சு, வாத்து குட்டி எல்லாமே. ஸோ வாத்துக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய சரௌண்டிங்ஸுக்கு ஏற்ற மாதிரி வாட்டரெல்லாம் வச்சு ஃபில் பண்ணி போட்டு வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு 4 பீகிள் இருந்துச்சு உள்ளே. ஸோ அந்த பீகிள் வந்து பார்த்தோன்னா செம்மையாக இருந்தது, எல்லாம் ரொம்ப சைலண்ட் டைப் இருந்துச்சு. தென் ரேபிட்ஸ் வச்சுருந்தாங்க. ரேபிட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா உள்ளே கொண்டு போய்ட்டு ஃபீட் பண்ணுறேன். எனக்கு ரேபிட் வந்து கொஞ்சம் அலர்ஜி, ஸோ வந்து பார்த்தோன்னா உள்ளே போகலை. அதுக்கப்புறம் இன்னொரு பேர்ட்ஸோடைய கேஜுக்குள்ளே அங்கே போனோம். அங்கே போகும்போது தான் மெக்காவோலாம் இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்தது. நாங்கள் வரோம் அப்படின்னு ட்ரை பண்ணோம், அது பார்த்தோன்னா அது அங்கேருந்து இறங்கவே இல்லை. அங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு கூனர் வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் வந்து உட்காந்துச்சு. ஸோ அதோடைய ஃபீலிங், அதோட பீக்கெலாம் ரொம்ப ஷார்ப்பாக இருந்தது. ஐயோ எப்படிதான் வந்து பார்த்தோன்னா சாப்பிடும்போது கையை எது கொத்திர போகுதுன்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் ஆனால் ஃபஸ்ட்டு அவன் கையில் தான் உட்காந்து இருக்குது, தென் பார்த்தா என் கையில் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிது. ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு ஒர்க்கு அர்ஜெண்ட்டாக இருந்ததுனால நானும் கிளம்பிட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது பேச்சு விட்டுட்டு போகணுங்கிற ஒரு இதில் இருந்து நான் அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா வச்சேன். அப்படியே இறங்கலை, கையில் சீலை கீழே போட்டுன்னு போயிட்டு அடிப்பொடி. தஞ்சாவூரில் நம்ம பெரிய கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராஜாளி பேர்ட் சென்டருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருந்தோம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ஒரு நல்ல ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக, நான் எல்லாமே எனக்கு அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருந்தது இங்கே. ஸோ அந்தளவுக்கு எல்லாமே ஸ்பீஷஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். போட